வணக்கம் இசை விரும்பிகளே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்வீட்டோன் பிராண்டில் வந்திருக்கக்கூடிய 6-inch Hi-Q ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர்னுடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் கூடவே அதனுடைய ஒரு சின்ன ஆடியோ சாம்பிள் டெஸ்ட்டும் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த 6-inch Hi-Q ஸ்பீக்கர்னுடைய ஒரிஜினல் கம்பெனி பாக்ஸ் பேக்கிங். சேம் இதே ஸ்வீட்டோன் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8-inch வூஃபரு, 8-inch ஃபுல் ரேஞ்சு, அதற்கடுத்து 5-inch சப்வூஃபரு, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஸ்பீக்கருடைய அன்பாக்சிங் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதனுடைய வீடியோ லிங்க்லாம் நான் இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்காக கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் கம்பெனி, அதையும் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் ஸ்பீக்கர் கம்பெனி. நல்ல குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸ் நல்ல தரத்தில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, நல்ல ப்ரைஸ்லையும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த 6-inch 40 watt 8 ohms இருக்கக்கூடிய Hi-Q ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கருடைய MRP வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 818 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் இதை விட கம்மியான ஒரு நல்ல ப்ரைஸ்லேயே நம்மக்கிட்ட இந்த ப்ராடக்ட் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கேட்டலாக் ப்ராடக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே இதனுடைய மிகச்சரியான விற்பனை விலை, அதாவது இதனுடைய செல்லிங் ப்ரைஸ் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி எத்தனை பீஸ் வேணுமோ அதை கார்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடு கொடுத்தீங்கன்னா அந்த குவான்டிட்டிக்கு கொரியர் சார்ஜஸோடு சேர்த்து எவ்வளோ டோட்டல் காஸ்ட் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதனுடைய ரெசிப்டை ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் கொரியர் மூலியமாகவோ, ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ, பார்சல் சர்வீஸ் மூலியமாகவோ ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் அனுப்பிச்சி வைக்கப்படும். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. ஒன்லி ப்ரீபெய்டு பேமெண்ட் அண்டு டெலிவரி மட்டும்தான். ஸோ அதே போல் உங்களுடைய ஆர்டர் அண்ட் என்கொயரியை காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணி பேமெண்ட் முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து கொரியர் பேக்கிங் ஒர்க்கு, டிஸ்பேட்ச்சு ப்ளஸ் சர்வீஸ் ஒர்க் இருக்கிறதுனால அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியாது. அதே போல் ஃபோனுக்கு பதில் கொடுக்க முடியலை, உங்கள் ஃபோனை நான் அட்டன் பண்ணலை அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு ஒரு வாய்ஸ் நோட்டாக உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டையோ அல்லது மெசேஜாக சென்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். ஸோ அதை பொறுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே இந்த Hi-Q ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் எப்படி இருக்குது, இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ பாக்ஸ் பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் பாக்ஸில் நல்லா ஹெவியாக குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி 8-inch Hi-Q நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதற்கு முன்னாடி இந்த Hi-Q ஸ்பீக்கர் அப்படின்னாலே ஃப்ளிப்ஸு, போஸ்டன், அப்புறம் அவார்டு இந்த பிராண்டில் தான் ஒரு Hi-Q ஸ்பீக்கர் நம்ம பார்த்துருப்போம், யூஸ் பண்ணியிருப்போம். அந்தளவுக்கு ஈக்குவலண்ட்டான குவாலிட்டியில் இந்த பிராண்ட்லேயும் 8-inch Hi-Q கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 6-inch Hi-Q எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா நல்லா சேஃபான பேக்கிங்கில் கொடுத்துருக்காங்க. சீல்டு பேக்கிங்கில் தான், அதாவது பேக்கை சீல் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பேக்கை கிழிச்சி எடுத்து பார்ப்போம். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு பெர்ஃபெக்ட் ஃபினிஷில் டியூவல் கோனில் கொடுத்துருக்காங்க இந்த 6-inch ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர். நல்ல ஒரு பெர்ஃபெக்ட் ஃபினிஷ், பேப்பர் கோன் தான் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், டஸ்ட் கேப் ஃபினிஷிங்லாம் எவ்வளோ அருமையாக டியூவல் கோனில் கொடுத்துருக்காங்க. அந்த ஷார்ப் எட்ஜ் கத்தி மாதிரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. பேஸ்கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. ஸ்வீட்டோன் பிராண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, வாய்ஸ் காயில் உரசுது அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக அதை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைடர் பாருங்கள், நல்ல நீட்டான ஃபினிஷிங்கில் எல்லாமே பெர்ஃபெக்ட் ஃபினிஷ். இந்த பிராண்டில் நான் பார்த்த வரைக்கும் எல்லா ஸ்பீக்கருமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இந்த ஃபுல் ரேஞ்ச் Hi-Q ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 6-inch சைஸில் 8 ohms இம்பிடன்ஸில் 40 watt RMS கொண்டது. நல்ல ஹெவியான மேக்னெட் கொடுத்துருக்காங்க. அதே போல் பொலாரிட்டி, ரைட் சைடு இருக்கக்கூடியது பாசிட்டிவ், லெஃப்ட் சைடு இருக்கக்கூடியது நெகட்டிவ் பொலாரிட்டி. எண்டு டெர்மினலும் நல்ல ஹெவியாக ப்ராப்பராக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிராண்ட் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது, நல்ல நீட்டாக எல்லா வெரைட்டிலையுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மெயின் அதுதான் விஷயம். அதே போல் ஒரே சைஸில் நிறையா மாடலும் கொடுத்துட்ருக்காங்க வாட்டேஜ் ரேஞ்சில். ஸோ இப்போது மேக்னெட்னுடைய டயா அண்ட் திக்னஸ் பார்த்துருவோம். மேக்னெட்டினுடைய டயா வந்து பார்த்திங்கன்னா 90 mm டயாவில், திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 17 mm திக்னஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதாவது 17 mm திக்னஸில் 90 mm டயால மேக்னெட், நல்ல ஹெவியான மேக்னெட் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாருங்கள், ஸோ நல்ல ஒரு ஹெவியான 6 inch ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் 40 watt RMSல நல்ல நீட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ ஃபினிஷிங் எல்லாம் பெர்ஃபெக்ட்டு. ஒரு சின்ன ஆடியோ சாம்பிள் டெஸ்ட்டுக்காக இந்த பாக்ஸில் வந்து நான் போட்டு உங்களுக்கு சாம்பிள் ப்ளே பண்ணி காட்டுறேன். டியூட்டர் எதுவும் நான் கனெக்ட் பண்ணலை. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரை மட்டும்தான் போட்டிருக்கேன். எண்டு டெர்மில் கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. வச்சுட்டேன், ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். USB driver mode. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு கிளியரான ஆடியோ வாய்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஹோலெல்லாம் அடைச்சிட்றேன், அப்போ தான் நல்ல ஆடியோ இருக்கும். ஸோ தமிழ் மூவி சாங் ப்ளே பண்ணுறதுனால காப்பிரைட் இஷ்யூ வந்ததுன்னா பிரச்சனை ஆகிடும். அப்புறம் என்ன கிளாரிட்டிங்கிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. அதுக்காக தான் பாஸ் பண்ணி ப்ளே பண்ணுறேன். நல்லா இருக்குது ஆடியோ ரிசல்ட். 8 inch ஹைக்யூ எந்த அளவுக்கு தரமாக கொடுத்துருந்தாங்களோ அதே போல் இந்த 6 inch ஹைக்யூவும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாருங்கள், அதாவது ஒரு ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரில் மீடியமான பேஸ் சப்போர்ட் இருக்கும், நல்லா வாய்ஸ் சப்போர்ட் இருக்கும், கூடவே ட்ரெபிள் சப்போர்ட்டும் இருக்கும். அது இதில் நல்லா நீட்டாகவே இருக்குது. மலரே மௌனமா மௌனமே வேதமா. ஸோ பார்த்தீங்களா, நீங்கள் இப்போ அதனுடைய ஆடியோ ஃபீல் பண்ணியிருப்பீங்க. சாரி, கண்டினியூவாக ப்ளே பண்ண முடியாது காப்பிரைட் இஷ்யூனால். பாஸ் பண்ணி ப்ளே பண்ணுறேன். கேட்டு பார்த்துட்டு இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் இந்த பிராண்ட் ஸ்பீக்கர் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களுடைய ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ப்ராடக்ட் தேவைப்பட்டது அப்படின்னா கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய ப்ரைஸ் பார்த்துட்டு நீங்கள் என்ன குவான்டிட்டி வேணுமோ அதை பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் கொண்ட ஒரு ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் 6 inchல நல்ல ஆடியோ, நல்ல வாட்டேஜோடு இருக்குது. ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நல்ல ரிசல்ட்டு கொண்ட இந்த 6 inch ஸ்பீக்கர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ மீண்டும் அடுத்து இதே போல் இன்னொரு வித்தியாசமான யூஸ்ஃபுல்லான ஆடியோ ப்ராடக்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.